இப்போ நாம செய்ய போற அடுத்த சோதனை வந்து ஒரு குழாய், இது போன்ற ஒரு இரும்பு குழாய், இந்த குழாயிலே எப்படி ஒலியை ஏற்படுத்துவது, மிக அருமையான சோதனை. இந்த மாதிரி ஒரு உலோக, இது வந்து ஜிஐ பைப்பு, இந்த குழாய் ஜிஐ குழாய். இதில் என்ன செய்யணும், இந்த கம்பி வலை வாங்கிக்கணும். வந்து இது மாதிரி கம்பி வலை, இந்த கம்பி வலையை கொஞ்சமாக வெட்டி இது உள்ள வச்சிடணும். வந்து இங்கே உள்ள இருக்கு, இது இந்த பக்கம் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, இங்கே இருக்கு. இது உள்ள இந்த கம்பி வலையை கொஞ்சம் சரியா உள்ள பொருத்தி, அதனுடைய விட்டத்துக்கு தகுந்த மாதிரி பொருத்தி விட்டு, இப்போ இந்த உள்ள இருக்கக்கூடிய வலையை நம்ம சூடேற்ற வேண்டும். போட்டு பார்க்கலாம். இது வந்து புன்சன் பேனர். இந்த புன்சன் பேனரை ஏற்றுவோம். சரியா? இப்போ நான் என்ன செய்ய போறேன், இந்த சோதனையை செய்யும் பொழுது மிக கவனமாக கையில் சுட்டுக்கொள்ளாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா இது நெருப்பு பற்றிய ஒரு சோதனை வந்து. பாரு மேல பாரு, சூடா வருது வருது வருது. இப்ப நன்றாக சூடுபடுத்தி உள்ளே இருக்கக்கூடிய வலை செஞ்சூடு வடிவத்தில் வந்தவுடன், மிக அதிகமான வெப்பநிலைக்கு வந்தவுடன் வெளியே எடுத்து விட வேண்டும். வெளியே எடுத்து அதை குளிர்ச்சியடை செய்யும் பொழுது ஒரு ஒலி ஏற்படுகிறது. இந்த ஒலியை நிறுத்துவதற்கு கிடைமட்டமாக குழாயை சாய்த்து விட்டால் ஒலி வருவதில்லை. அதை சூடுபடுத்தி வெளியே எடுத்து செங்குத்தாக இருக்கும் பொழுது ஒலி வருகிறது, கிடைமட்டமாக வரும்போது ஒலி வருவதில்லை. ஏன்? இதான் ஒரு மந்திரமா. இதில் ஊத்துனா சத்தம் வர்றதில்லை, திரும்ப இதை ஊத்துனா அந்த ஒலி வருது. இதை வந்து மாய காட்சிகளை செய்வாங்க அந்த மாதிரி வந்து. ஆனால் இது வந்து இதுல உண்மை இல்லை, கிடைமட்டத்தில் ஒலி வருவதில்லை. ஆனால் செங்குத்து உயரத்தில், செங்குத்து நிலையில் அந்த ஒலி ஏற்படுகிறது. என்ன காரணம் என்றால், வந்து சூடு ஏற்றப்படும் பொழுது உள்ளே இருக்கக்கூடிய வலை சூடாகிறது, வலை மட்டும்தான் சூடாகிறது. சூடாகி அது அதிர்வடைய ஆரம்பிக்கும். இப்ப அங்கே சூடுபடுத்தும் பொழுது இங்க வெளியே இருக்கக்கூடிய சூடான காற்று வெளியே இப்படி வந்துகிறது, குளிர்ந்த காற்று உள்ளே இப்படி உள்ளே செல்லும். உள்ளே வெளியே எடுத்தோம்னால் குளிர்ந்த காற்று உள்ளே செல்லும் பொழுது அந்த வலை அதிர்வடைகிறது. வலைக்கு சுற்றி உள்ள காற்று பகுதி அதிர்வடைவதால் ஒலி ஏற்படுகிறது. ஏன் இப்படி வைக்கும் பொழுது அந்த ஒலி வருவதில்லை என்றால், இரண்டு பக்கங்களிலும் அழுத்தம் ஒன்றாக இருக்கும், காற்று உள்ளேயோ வெளியே வராது. வந்து இது செங்குத்து நிலையில் மட்டும்தான் உள்ளே போய் வெளியே வருவதால் அந்த வலையும் அதிர்வடைகிறது, வலையை சுற்றியுள்ள காற்றும் அதிர்வடைகிறது. எனவே அந்த ஒலி ஏற்படுகிறது.